Hello friends, welcome to CharuMeagan's lifestyle. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா இந்த வெத்தலையை வச்சு ஒரு நல்ல கஷாயம் இப்ப எப்படி பண்றதுங்கறத பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை டச் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கஷாயம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு 2 வெத்தலை, 1 டீஸ்பூன் அளவு மிளகு, ஒரு சின்ன இஞ்சி துண்டு துருவுனது, ஒரு 2 கிராம்பு, ஒரு குட்டி பட்டை. அவ்வளோதாங்க. இப்போ எப்படி கஷாயம் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் நான் இன்னைக்கு 2 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிறேன். இந்த தண்ணியில் நம்ம எடுத்து வச்சிருக்க வெத்தலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். கூடவே இஞ்சி, 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த 2 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் தண்ணியாக சுண்டி வர்ற அளவுக்கு நம்ம கொதிக்க வைக்கணும். இந்த வெற்றிலையில அயன், கால்சியம், விட்டமின் சி எல்லாம் நிறைய இருக்கு. இந்த கஷாயம் குடிக்கிறதுனால நமக்கு நல்ல டைஜஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ட்ரை காஃப், அதாவது வறட்டு இருமல், சளி, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இது ஒரு நல்ல ஒரு ரெமெடியா இருக்கும். ஒரு 5 நிமிஷத்துல செஞ்சு குடிச்சிடலாம். இதை குடிச்சோம்னா இதுல இருக்கக்கூடிய காரம் ட்ரை காஃப்க்கு நல்ல ரிசல்ட்டாக இருக்கும். இன்னைக்கு நம்ம எல்லார் வீட்லேயுமே மாடி தோட்டம் போடுறது அதிகரிச்சுட்டே வருது. இந்த சூழ்நிலையில் கட்டாயம் இந்த வெற்றிலையும் நம்ம வீட்டில் வளர்க்கறது ரொம்பவே நல்லது. இது கொதிக்க கொதிக்கவே இதனோட வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். இது நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியும் கூட. நரம்பு இழுத்து பிடிக்கிறது, அதாவது கெண்டை பிடிக்கிறது, கொரக்கலி பிடிக்கிறது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதாவது காலில் ஒரு மாதிரி நரம்பு இழுத்து பிடிச்சிக்கும், நம்மளால அந்த விரலை மட்டும் அசைக்கவே முடியாது. அப்போ நம்ம எந்திரிச்சு நின்னோம் அப்படின்னா மட்டும்தான் அது நல்லா இருக்கும். ஸோ இதுக்கு நிறைய டேப்லெட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க இந்த டீயை டெய்லியும் சாப்பிட்டாங்கன்னா அந்த நரம்பு இழுத்து பிடிக்கிறது அவங்களுக்கு இருக்காது. எல்லா ஃபங்க்ஷன்லேயும் இந்த வெற்றிலை கண்டிப்பாக இருக்கும். விருந்து நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, இல்லை பியூர் வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, இந்த வெத்தலை அங்கே கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா விருந்தில் நம்ம நிறைய வெரைட்டியான சாதம் எல்லாம் சாப்பிடுவோம். ஸோ அதெல்லாம் சாப்பிட்டதுக்கு நல்லா டைஜஸ்ட் ஆகணுங்கிறதுக்காக தான் இந்த வெத்தலை அங்கே வச்சுருக்காங்க. அதே போல் தாம்பூலம் தயார் பண்ணும்போதும் இந்த வெத்தலை இல்லாமல் எந்த தாம்பூலமுமே இருக்காது. புதுசாக கல்யாணம் ஆனவங்க ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போனாங்கன்னா கூட அவங்களுக்கு பணம் வச்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக இந்த வெத்தலை பாக்கு வச்சு தான் கொடுப்பாங்க. ஒரு காலத்துல இந்த வெத்தலையும் பாக்கும் மட்டும் மாத்தி கூட நிறைய கல்யாணங்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம இந்த எடுத்து வச்ச மிளகை உள்ள சேர்த்துடலாம். இப்போ இந்த கஷாயம் நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு கிளாஸ்க்கு மாத்திடலாம். ஒரு அருமையான வெற்றிலை கஷாயம் இப்போ ரெடியா இருக்கு. இந்த கஷாயம் நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடாது. எப்பவுமே உங்களுக்கு எப்போ வேணுமோ அப்போ ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி அப்போவே குடிச்சிருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்க வேண்டாம். வறட்டு இருமல், சளி, இது போன்ற பிரச்சனைகளுக்கு நீங்கள் மெடிக்கல் ஷாப்பை தேடி போகணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி கஷாயத்தை வீட்லேயே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சு பாருங்க. நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டச் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து என்னோட வீடியோஸை பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டேக் கேர். பாய்.